welcome back to my channel Nora's Kitchen. Today we are going to be making chicken cheese baked rice. இப்போ chicken cheese baked riceக்கு main ingredient வந்து பச்சரிசி. நீங்க பச்சரிசியை வேக ஊத்திட்டு நம்ம சாஸ்க்கு என்ன செய்யணும் போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம சாஸ்க்கு தேவையான பொருட்கள் வந்து முல்லை கோழி இப்படி தான் விற்றணும் லாங்கா, அப்புறம் மிக்ஸ்ட் ஹர்ப்ஸ், பட்டர், 3/4 கப் பால், செடர் சீஸ், மஷ்ரூமை இப்படி வெட்டிக்கோங்க நல்லா தின்னா. அப்புறம் இந்த வெள்ளை ஆனியனை சின்னதாக வெட்டிக்கோங்க. அப்புறம் வெள்ளை பாஸ்தா சாஸும் ஆலிவ் ஆயில். இப்போ நம்ம வந்து சாஸை செய்ய போகிறோம். இதுக்கு அடால்ட் சூப்பர்விஷன் தேவை. இப்போ நம்ம வந்து இதே ஆன் பண்ணுவோம். இப்போ கொஞ்சம் பட்டர் இது பண்ணுங்க. 1 ஸ்பூன் எல்லிஸ் போடுங்க. இப்போ கொஞ்சம் அதை இது பண்ணணும். இப்போ நம்ம 1 ஸ்பூன் ஆயில் போடணும். இப்போ நம்ம கோழியே போடுவோம். இப்போ மிக்ஸ் பண்ணுங்க. நீங்கள் வந்து அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் அந்த எண்ணெயை வந்து நம்மளை பேர்ன் பண்ணுவோம். இப்போ நம்ம கோழியை ப்ரௌன் வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கோம். இப்போ நம்ம வெட்டிய வெள்ளை வெங்காயத்தை போட போகிறோம். நம்ம வெள்ளை வெங்காயத்தை போட்டு வெடுக்கணும். இப்போ நீங்கள் இதை நல்லா வெடங்கிட்டு பார்த்தீங்களா எப்படி வெடிங்கிட்டு இருக்குன்னு நம்ம அந்த அனியன் மஷ்ரூமை வாஷ் பண்ணி போடணும். இப்போ மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ வெடிக்கணும். இப்போ வெடிக்கிட்டு கொஞ்சம் ஹர்ப்ஸ் போடுங்க. இப்போ திருப்பியும் வெடிக்கணும். இப்போ நம்ம கொஞ்சம் 1 கப்பு பால் போட போகிறோம். இப்போ மிக்ஸ் பண்ணுங்க. நான் மறந்துட்டேன், உப்பை போட மறந்துடாதீங்க. இதை நல்லா கிண்டுங்க. இப்போ நம்ம ஒரு பெரிய கரண்டி ஆஃப் ஒயிட் சாஸ் போட போகிறோம். போட்டு கிண்டுங்க. இதை நல்லா கொதிக்க விடுங்க. இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி திக்காக விடணும். ஆனால் இது கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. நீங்கள் இன்னும் கொதிக்க விடுங்க. அப்புறம் நல்லா திக்காக இருக்கும். இது பாருங்கள், இது எப்படி திக்காகுது. இது பாருங்கள் திக்காயிடுது. நீங்கள் 10 நிமிஷத்துக்கு இது இப்படி கிண்டுனா அப்படி தான் திக்காகும். இது பாருங்கள் திக்காயிடுது. நான் இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். இது பார்த்தீங்களா, நம்ம ஒயிட் பாஸ்தா சாஸ் வந்து ரெடி ஆயிடுது. இப்போ நம்ம சாஸ் ரெடி ஆயிடுது. நம்ம இப்போ வந்து பேக்கன் ரைஸ் செய்ய போகிறோம். இப்போ இந்த மாதிரி ஒரு போல் இருங்க. நம்ம பச்சரிசியும் ரெடி, சாஸும் ரெடி, அப்புறம் செடர் சீஸ் தேவை. இப்போ இந்த சாஸை கொஞ்சம் அடியில் போடுங்க. இப்போ இந்த மாதிரி பருப்பி விடுங்க. உங்களுக்கு பிடிச்சமான அரிசியை போடுங்க. உங்களுக்கு பிடிச்சமான போட்டோன்னே நீங்கள் ஒன்றும் சாஸ் அது மேலே வைங்க. பருவுங்க.
அப்புறம் கொஞ்சம் சீஸை போடுங்க, சாஸ் போட்டுங்க. இப்போ நம்ம வந்து செடர் சீஸை கொஞ்சம் தூவி விடுங்க. சீஸ் சிக்கன் பேக் ரைஸ் வந்து மைக்ரோவேவில் வைப்போம். 2 நிமிஷத்துக்கு வைங்க. இப்போ அந்த 2 மினிட்ஸ் வச்சுமே அது கொஞ்சம் ஒர்க் பண்ணல. ஸோ நம்ம வந்து 4 to 5 மினிட்ஸ்க்கு அவனில் வச்சோம். மைக்ரோவேவில் வச்சு எப்படி சீஸியாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த காமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Please like my videos, share my videos and subscribe to my channel. இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நான் வீடியோ செய்யும்போது போஸ்ட் பண்ணும்போது நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.